ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள சுமங்கலி என்ற பெயர் கொண்ட ஒரு ஏழை தாய்க்கிளி வாழ்ந்துட்டு வந்தது. அந்த தாய்க்கிளிக்கு மீனா என்ற பெயர்களை ஒரு மகள் கிளி இருக்கு. அந்த ஏழை தாய்க்கிளி ரொம்பவே கஷ்டப்பட்டு காட்டுக்குள்ள இருக்கிற கட்டைகளை வெட்டி அந்த கட்டைகள் எல்லாம் சுமந்துக்கிட்டு போய் பக்கத்துல இருக்கிற ஊர்ல வித்து பணத்தை சம்பாதிக்குது. அப்படி வந்த பணத்தை கொஞ்சோண்டு அந்த காட்டுக்கு தலைவனான ராவன் கழுகு கிட்ட சேர்த்து வைக்குது. மிச்சமுள்ள காசை வச்சு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்தது. அப்படி நாட்கள் மெல்லமா கழிஞ்சிட்டு வருது. தன்னோட மகளான மீனா கிளி கல்யாண வயசுக்கு வந்துச்சு. அந்த மகளுக்கு கல்யாணம் பண்ணணும்னு அப்போது அந்த தாய் கிளி தனக்கு தெரிஞ்ச தோழியான ஒரு வயசான கிளியை சந்திக்க புறப்பட்டது. என்னடி சுமங்கலி, வழி தவறி இந்த பக்கமா வந்திருக்க? ஒன்றும் இல்லடி, என்னுடைய மகளான மீனா கல்யாண வயசுக்கு வந்துட்டா. அதனால உனக்கு தெரிஞ்ச சம்பந்தம் ஏதாச்சும் இருந்தா சொல்லுவேன்னு வந்தேன். ஆமா, என்கிட்ட ஏதாச்சும் தேவைப்பட்டாதானே நீ இப்படி வருவ? நமக்கு தேவை என்றப்ப நமக்கு ஞாபகம் வர்றது நம்மளுடைய நண்பர்கள் தானடி. அதனால தான் நான் முதல்ல உன்னை தேடி உன்னோட வீட்டுக்கு வருவேன்டி. அதன் பிறகுதான் நான் வேற யாராச்சும் தேடி போவேன். என்கிட்ட சொல்லிட்டல்ல, உன்னோட மகளுக்கு பொருத்தமான சம்பந்தத்தை பார்த்து வைக்கிறேன். நீ முதல்ல போய் அந்த ராவன் கழுகு கிட்ட சேர்த்து வச்ச பணத்தை கொண்டு வா. ஏன்னா கல்யாணத்துக்கு நிறைய செலவாகும்ல. ஆமாடி, நீ சரியான நேரத்துக்கு தான் எனக்கு ஞாபகப்படுத்தின. நான் போய் என்னோட பணத்தை எடுத்துக்கிறேன். அந்த விதமா சொல்லிட்டு அந்த தாய்க்கிளி அங்க இருந்து ராவன் கழுக சந்திக்க பறந்து போயிட்டு இருந்தது. அப்போ அந்த ராவன் கழுகு சுமங்கலி கிளிய பார்த்து, இன்னைக்கு நீ எவ்வளவு கொண்டு வந்திருக்க சுமங்கலி? இன்னைக்கு உங்ககிட்ட சேர்த்து வச்ச பணத்தை எடுத்துட்டு போக வந்திருக்கேன் கழுகவர்களே. தயவு செஞ்சு நீங்க கொஞ்சம் அந்த கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு பணத்தை கொடுத்தீங்கன்னா நான் அந்த பணத்தை வச்சு என்னோட மகள் கல்யாணத்தை நடத்துவேன். அந்த வார்த்தைகள் கேட்ட ராவன் கழுகு இத்தனை நாளா தன்னோட மனசுக்குள்ள பூட்டி வச்சிருந்த ஒரு பொய்யான அன்பை வெளியில காட்டும். இதோ பாரு சுமங்கலி, இத்தனை வருஷமா இந்த ஒரு வார்த்தைக்காக தான் நான் ரொம்ப காத்துட்டு இருந்தேன். இனி உன்னோட மகளான மீனா கிளி கல்யாண வயசுக்கு வந்துட்டதுனால என்னோட மனசுக்குள்ள இருக்கிற ஒரு வார்த்தையே வெளியில வைக்கிறேன். அந்த ராவன் கழுகு என்ன தெரிவிக்க விருப்பப்படுதோன்னு அந்த சுமங்கலி கிளிக்கு ஒண்ணுமே புரியல. ரொம்பவே குழப்பமான நிலையில ராவன் கழுக பார்த்துட்டு நின்னுட்டு இருந்தது. நான் உன்னோட மகளான மீனா கிளிய எப்பத்துல இருந்தோ விருப்பப்படுறேன். நீ மட்டும் ஒத்துக்கிட்டீனா நான் உன்னோட மகளை கல்யாணம் பண்ணிப்பேன். அந்த விதமா ராவன் கழுகு கேட்ட உடனே சுமங்கலி கிளிக்கு ரொம்பவே எரிச்சல் வந்து, உங்களோட யோசனை ரொம்பவே தப்பு. உங்களோட வயசுக்கு நான் மரியாதை கொடுத்து வேற எந்த வார்த்தையும் பேச முடியல. தயவு செஞ்சு நான் சேர்த்து வச்சிருந்த காசை எனக்கு திருப்பி கொடுத்துருங்க. நான் கிளம்பணும் இங்க இருந்து. எந்த காசு சுமங்கலி? உனக்கு என்ன கடன் வேணுமா? அந்த வார்த்தையை கேட்டு சுமங்கலி கிளி ரொம்பவே ஆச்சரியப்பட்டுச்சு. அந்த ராவன் கழுகோட கெட்ட எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்ட அந்த சுமங்கலி கிளி ரொம்பவே பதட்டத்தோட மற்றும் பயத்தோட இந்த விதமா கெஞ்சி கேத்துது. ஐயா கழுகவர்களே, இந்த காட்டுக்குள்ள எந்த பறவையும் உங்களை நம்பல. ஆனா நான் உங்களை தான் நம்பினேன். உங்களை பத்தி எத்தனையோ பேர் தப்பு தப்பா சொன்னாலும் நான் எதுவும் கண்டுக்காம, உங்களுக்கு வயசாகுது அதனால ஒரு நல்ல எண்ணம் வரும்னு நினைச்சு என்னுடைய மொத்த காசும் உங்ககிட்ட சேர்த்து வச்சிருந்தேன். அதை கேட்ட உடனே அந்த வயசான கழுகு சிரிப்பை அடக்க முடியாம பயங்கரமா சத்தமா சிரிச்சிடுச்சு. அதை பார்த்து சுமங்கலி கிளி அழுவ ஆரம்பிச்சுது. நீ எதற்காக அழுகிற சுமங்கலி கிளி? உன்னுடைய மகளை மட்டும் எனக்கு கட்டி வை. நான் எவ்வளவு அன்பா பாசமா பாத்துக்கிறேன் மட்டும் பாரு. உங்களை நான் நம்பினதுனால தானே கழுகையா என்கிட்ட இருந்த காசை உங்ககிட்ட சேர்த்து வச்சிருந்தேன். நீ என்கிட்ட காசு சேர்த்து வச்ச சுமங்கலி. நான் ஒன்னும் நீ என்கிட்ட காசு சேர்த்து வைக்கலன்னு சொல்லவே இல்லையே. நீ சேர்த்து வச்சேன்தான் நானும் சொல்றேன். அப்படின்னா என்னோட காசை திருப்பி கொடுங்க கழுகவர்களே. நான் என்னுடைய மகள் கல்யாணம் பண்ணணும். எனக்கு காசோட அவசியம் ரொம்ப இருக்கு. இதோ பாரு சுமங்கலி, அதே காசை நான் சீர்வரிசையா நினைச்சுக்கிட்டு அந்த காசு மொத்தத்தையும் என்கிட்ட வச்சுக்கிறேன். நீ என்ன பண்ணணும்னா உன்னோட மகள் கிட்ட போய் எங்களுடைய கல்யாணத்தை பத்தி பேசி அவளை சம்மதிக்க வச்சு எங்களுக்கு கல்யாணம் பண்ணணும். அதன் பிறகு எங்களுடைய பசங்களை நீ கொஞ்சணும். என்னை மன்னிச்சிருங்க கழுகவர்களே. என்னுடைய மகளுக்கு உன்ன மாதிரி ஒரு கிழவனை கொடுத்தெல்லாம் நான் கட்டி வைக்க முடியாது. ஒரு ராஜகுமாரன் மாதிரி பையனை கொண்டு வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற சொல்றேன்னா, இப்ப உங்களை காட்டி இதுதான் உன்னோட கணவன்னு என்னால சத்தியமா சொல்ல முடியாது. அந்த விதமா கிளி சொன்னதை கேட்டு அந்த கழுகுக்கு எங்கேயும் இல்லாத அளவுக்கு பயங்கர கோபம் வரும். ஆனா அதை பொறுத்துக்கிட்டு கிளி கிட்ட இந்த மாதிரி சொல்லிச்சு. அப்படியா? அப்ப நீ யாருன்னு எனக்கு தெரியாது. அப்புறம் உன்னோட காசு பத்தியெல்லாம் எனக்கு சுத்தமா தெரியாது. அதே மாதிரி உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. மரியாதை என்னோட கூட்டை விட்டு போயிடுங்க இருந்து.
அது கேட்டு சுமங்கலி கிளி வருத்தப்பட்டுக்கிட்டே கெஞ்சி சொல்லுச்சு. இப்ப மட்டும் நான் சேர்த்து வச்ச காசை நீங்க திருப்பி தரலன்னு என்னோட மகள் வாழ்க்கை அநியாயமாயிடும். அதனால நான் உங்களை ரொம்ப கெஞ்சி கேட்கிறேன். தயவு செஞ்சு எங்களுடைய காசை திருப்பி கொடுத்துருங்க. காலைல விழுந்து கேட்கிறேன். நான் ஃபைனலா ஒன்னு சொல்ற சுமங்கலி கிளி, நீ நல்லா கேட்டுக்கோ. மரியாதையா உன்னோட மகளான மீனா கிளி எனக்கு கொடுத்து கல்யாணம் பண்ணு. அப்பதான் நீ எனக்கு காசு கொடுத்த மாதிரி கணக்கு இருக்கும். அந்த காசும் உனக்கு கைக்கு வராது. அந்த காசு எனக்கு தர சீர்வரிசை கணக்கு கீழே என்கிட்டயே இருக்கும். ஒருவேளை உன்னோட மகளை எனக்கு கட்டி வைக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா மரியாதையா இங்க இருந்து கிளம்பி போயிடு. உனக்கும் எனக்கும் நல்லது. அதே மாதிரி உன்னோட காசையும் மறந்துடு. சுமங்கலி கிளி எதுவும் பேச முடியாம மௌனமா அழுதுகிட்டே என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சிட்டு இருந்தது. கொஞ்ச நேரம் கழிச்சு யோசிச்சு இந்த விதமா சொல்லிச்சு. ஐயா கழுகவர்களே, நான் என்னுடைய மகள் கிட்ட போய் இந்த விஷயமா பேசுறேன். அதற்கப்புறம் உங்களை வந்து சந்திக்கிறேன். கண்டிப்பாக சுமங்கலி கிளி, நாளைக்கு நாங்க 2 பேரும் சேர்ந்து இருக்கணும்ல. அதனால போய் நீ அவள்கிட்ட அவளோட விருப்பத்தை கேளு. ஆனா வரும்போது ஒரு நல்ல செய்தியா கொண்டு வந்து சொல்லு. அந்த விதமா கழுகோட வார்த்தையை கேட்டு அங்கிருந்து சுமங்கலி கிளி ஆகாயத்துல பறந்துகிட்டு முன்னோக்கி போயிட்டு இருக்கும்போது தன்னோட மனசுல இந்த விதமா யோசிச்சுக்கிட்டே இருந்தது. ஒருவேளை இந்த வயசான கழுகு நான் சேர்த்து வச்ச காசு எனக்கு தரலன்னா என்ன? என்னோட தோழிகளான காக்கம்மா, குருவிக்கா மற்றும் நாகம்மா இருக்காங்கல்ல, கொஞ்சோண்டு இவங்கள காசு உதவி பண்ண சொல்லி கேட்க போறேன். இவங்களும் கொஞ்சோண்டு உதவி பண்ணாங்கன்னா எப்படியோ என்னோட பொண்ணு கல்யாணத்தை பண்ணி முடிச்சிருவேன். அதன் பிறகு நான் எப்பயும் போல கட்டைகளை வித்து அதுல இருந்து வர காசை கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு திருப்பி செலுத்தி என்னோட நட்பை நான் இன்னும் உறுதியாக்கிக்குவேன். அந்த விதமா நினைச்சுக்கிட்டு அந்த வயசான குருவி கிட்ட வந்திருந்தது. அதன் பிறகு என்ன நடக்கும்னு ஏழை வீட்டின் குருவி கல்யாணம் 2ஆம் பாகத்தில் தெரிஞ்சுக்கலாம். ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு ஏழை குடும்பம் வாழ்ந்துட்டு வந்தது. ஜீவன், சாவித்ரி என்ற புருஷன் பொண்டாட்டி காகங்கள் இருக்கு. அவங்களுக்கு இருக்கிற ஒரு கொஞ்சம் நிலத்துல விவசாயம் பண்ணிக்கிட்டு அவங்களோட பையன் ஹரிய படிக்க வச்சுட்டு வராங்க. ஒரு நாள் மீனா என்ற பெண் காக்காவை அழைச்சிட்டு வரும் தன்னோட கூட்டுக்கு ஹரி காக்கா. அந்த பெண் காகத்தை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்படுவாங்க அந்த ஜீவன் மற்றும் சாவித்ரி என்ற புருஷன் பொண்டாட்டி காகங்கள். அம்மா, அப்பா, இவ பேரு மீனா. ரொம்பவே பெரிய இடம். என் கூடவே படிச்சிட்டு இருந்தா. என்னோட நல்ல குணம் அவளுக்கு பிடிச்சி என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா. உங்களுக்கு மருமகளா வந்திருக்கா. இன்னில இருந்து நம்ம கூடவே இவ தங்குவா. டேய் ஹரி, அவ பெரிய இடத்து பொண்ணுன்னு சொல்ற. நம்மள மாதிரி ஏழைகள் வீட்டுல அவ இருப்பாளாடா? நான் பெரிய வசதி இருக்கிற வீட்டில இருந்து வந்திருக்கலாம் ஆண்டி. ஆனால் நானும் ஒரு பொண்ணு தானே. எனக்கு ஹரி ரொம்பவே பிடிச்சி போச்சு. நான் ஹரியை கல்யாணம் பண்ணிக்கிட்டது உங்கள் கூட இருக்கிறதுக்குன்னு. நான் இருப்பேன் கூட உங்கள் கூடவே. நீங்கள் சாப்பிட்றதுலேயும் எனக்கும் கொஞ்சம் கொடுங்க. அவ்வளோதான் போதும் மற்ற எனக்கு. இதை பாருமா, எங்களது ரொம்பவே ஏழை குடும்பம். எங்களோட ஏழை பையனை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட. அதனால உன்னோட வாழ்க்கை ஏழைத்தனத்துல ஏன் கஷ்டப்படணும்? நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க. என்னால உங்களுக்கு எந்த விதமான தொல்லையும் இருக்காதுங்க. அந்த பேச்சு கேட்டு அந்த பையன் தன் மனசுக்குள்ள இந்த மாதிரி நினைக்கிறான். உனக்கு எங்களால இந்த பிரச்சனை ஏற்படணும்ல. அப்பதானே நீ உங்களோட வீட்டுக்கு போய் இந்த கஷ்டத்தை சொல்லி, அப்பதானே உங்க அப்பா எங்களை எல்லாரையும் கூப்பிட்டு அவர்கிட்ட இருக்கிற சொத்தை எங்க பேர்ல எழுதி வைப்பாரு. அந்த விதமா நினைச்சுக்கிட்டு அந்த காகம் தாய் காகத்துக்கிட்ட போய் மீனாவை ரொம்ப டார்ச்சர் பண்ணி சொல்லுவான். அந்த பேச்சு கேட்டு பையனோட மனசு புரிஞ்சுக்க முடியாம இருக்கும் அந்த தாய் காகம். இனி வேற எதுவும் பண்றதுக்கு இல்லாம மீனாவை வீட்டுல இருக்கிறதுக்கு ஒத்துப்பாங்க. அன்னைக்கு இரவு அவங்க கூடவே அந்த மீனா காக்காவுக்கு ஊறுகாய் வச்சு உணவு தரும் அந்த சாவித்ரி. அதை சாப்பிட்டு, ஹரி, எரியுது ஹரி, ரொம்பவே காரமா இருக்கு ஹரி, எரியுது பயங்கரமாக, தண்ணி கொடு. அந்த விதமா அதிக காரத்தை தாங்க முடியாம ரொம்பவே கஷ்டப்படும். உடனடியாக ஹரி தண்ணி எடுத்து கொடுத்தோடனே சட்டுன்னு குடிச்சு புடுவா தண்ணிய மீனா. இவ்வளோ காரத்தை எப்படி சாப்பிட முடியுது ஹரி? ஒரு வாட்டி சாப்பிட்டதுக்கு இப்படி சொல்ற என்ன மீனா? நாங்க தினமும் 3 வாட்டி இதுதான் சாப்பிடணும். எங்க வீட்டுல எல்லாம் குழம்பு செய்யணும்னு ஏதாச்சும் பண்டிகை வரணும். எதுவும் பேசாம சந்தோஷத்தோட அந்த காரமான உணவை ஜீவன் மற்றும் சாவித்ரி சாப்பிடுறத பார்க்கும் மீனா. இதுவே தன்னோட வீடா இருந்திருந்தா தன்னோட வீட்டுக்குள்ள இருக்கிற டைனிங் டேபிளை ஞாபகப்படுத்திக்கிட்டு அந்த டைனிங் டேபிள் மேல விதவிதமான சூடான குழம்புகள் மற்றும் சூடான சாதம், இட்லி, பூரி, தோசை எது சாப்பிடணும்னு தோணுதோ அதெல்லாம் டக்குன்னு கேட்டதை சமைச்சு கொண்டு வர்ற வேலைக்காரர்கள் இதெல்லாம் மீனாக்கு ஞாபகத்துக்கு வரும். அதுல இருந்து வெளியில வந்து இப்ப தான் இருக்கிற நிலைமைய நல்லாவே புரிஞ்சுப்பா. இந்த காரமான உணவு சாப்பிட்ற கஷ்டம் உனக்கு எதுக்கு மீனா? இங்க இருந்து உங்க வீட்டுக்கு போகலாம். அங்க உங்க அப்பாவை சந்திக்கலாம். நம்மளோட கஷ்டத்தை சொல்லலாம். அப்பா அவர் நமக்கு காசு தருவாரு. நம்ம அதை வச்சு ரொம்பவே சந்தோஷமா இருக்கலாம்.
ஹரி அப்படி சொன்னதுக்கு அந்த மீனை எதுவுமே பேசாம அங்க இருக்கிற காரமான உணவை சாப்பிட்டுட்டு இருக்கும். ஆனா அந்த காக்காவோட கண்ல இருந்து தண்ணி வந்துகிட்டே இருக்கும். அப்படி சாப்பிட்டு முடிச்ச உடனே தூங்கறதுக்கு அந்த சாவித்திரி கீழே எல்லாருக்குமே படுக்க போட்டு இருந்தாங்க. அதை பார்த்த உடனே மீனா கொஞ்சம் ஆச்சரியப்படுவா. எங்க வீட்ல கட்டிலெல்லாம் கிடையாது மீனா, நாங்க எல்லாரும் கீழே தான் தூங்குவோம். இந்த மாதிரியான வாழ்க்கை உனக்கு தேவையா? நீ உங்களோட வீட்டுக்கு போய் உங்க அப்பா கிட்ட நம்மளுடைய கஷ்டத்தை சொன்னா போதும். உன் மேல அன்பால இந்த வீட்டு முழுக்க உங்க அப்பா காசால நிரப்புவாரு. பணம் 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 சொல்ற, என்ன ஹரி உனக்கு என்ன வேணும்? என்னோட பணத்தை பார்த்து நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டியா இல்ல என்ன பிடிச்சி நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டியா? நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரிய மாட்டேங்குது மீனா. நானும் உங்க கூடவே சேர்ந்து தூங்குறேன் ஹரி. கட்டில் இல்லைன்னா என்ன, நோ ப்ராப்ளம். நீ இருக்கல்ல, அது போதும் எனக்கு. அப்படி அவங்க எல்லாருமே கீழே தான் தூங்குவாங்க. ஃபேனு கிடையாது, கொசு கடி வேற, அதை அடிச்சுக்கிட்டே தூங்கிட்டு இருப்பாங்க. அந்த ஜீவன் காக்கா பயங்கரமா குரட்ட விடுறா தூக்கத்திலேயே. அதை கேட்டு மீனா காக்கத்துக்கு ரொம்பவே பயமா இருக்கு. அதை பார்த்து ஹரி மெதுவா சிரிச்சுக்கிட்டே, இவ்வளோ கஷ்டங்கள் உனக்கு தேவையா மீனா? இதோ பாரு ஹரி, எல்லாம் பழுக்கப்படுத்துக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். நீ இங்கிருந்து என்னை அனுப்புற பேச்செல்லாம் பேசாத. குட் நைட். அந்த விதமா சொல்லிட்டு தூங்கிடும் மீனா. அதை பார்த்து ஹரி எதுவும் பேசாம தூங்குவான். கரெக்டா காலையில விடிஞ்ச உடனே சேவல் சத்தமா கூவுச்சு. மீனாவை தூக்கத்துல இருந்து எழுப்புவான் ஹரி. ரொம்பவே கஷ்டப்பட்டு தூக்கத்துல இருந்து எஞ்சிப்பா மீனா. வீட்டை எல்லாம் பெருக்க வச்சு கோலத்தை எல்லாம் போட வைப்பான். அதே விதமா ஸ்டவ் மேல தண்ணி வச்சு சூடு பண்ண சொல்லுவான். அது கூட பண்ணும் நம்மளுடைய மீனா. மீனா, எப்பயாச்சும் நான் சொல்றது கேளு மீனா, இங்க இருந்து போயிடு நீ. எனக்கு ரொம்ப நல்லாவே புரிஞ்சு போச்சு ஹரி. நீ என்னை விட என்னோட பணத்தை பார்த்து தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு. நான் இங்கேருந்து போய் பணத்தை கொண்டு வரேன், இரு. அப்படி சொல்லி அந்த மீனா காக்கா காசு இருக்கிற அவங்க அப்பா கிட்ட போய் இந்த மாதிரி அவளோட கஷ்டத்தை சொல்லி பணம் கேட்கும். ஆனா அவரு தரமாட்ட அங்கிருந்து போன்னு சொல்லுவாரு. அதோட அந்த மீனா காக்கா அங்க இருந்து அழுதுகிட்டே வந்து இந்த மொத்த விஷயத்தையும் ஹரி கிட்ட சொல்லும். அந்த ஹரி காக்கா ஏமாற்றம் அடைஞ்சதுனால அந்த மீனா காகத்தை கண்டுக்காம அங்கிருந்து போய் ஒரு பணக்கார குருவியை காதலிப்பான். நான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன், என்னோட சொத்து முழுக்க உனக்கு எழுதி தரேன். ஆனா உன்னோட மீனு பொண்டாட்டிய நான் பார்க்கும்போதே என் கண் முன்னால நீ கொல்லணும். பணத்து மேல பேராசையால அந்த ஹரிகாக்கி ஒரு நாள் மீனா காகத்தை ரொம்ப அன்பால பேசி ஒரு மலை பகுதிக்கு கொண்டு போய் ஒரு மரத்துக்கு பக்கத்திலேயே அந்த குருவி பார்க்கும் போதே அந்த மீனா காகத்தை கத்தியால குத்தி சாவடிப்பான். அதோட மீனா காகம் அங்கேயே இறந்து போயிடும். அந்த பணக்கார குருவியை கல்யாணம் பண்ணி தன்னோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போவான் அந்த ஹரி. அவங்க பையன் ஹரியோட பேராசைக்கு என்னைக்கோ ஒரு நாள் வாழ்க்கையில அடி வாங்குவான்னு அவங்க அப்பா அம்மா மனசுல நினைச்சிட்டு இருப்பாங்க.